ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா மேக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். என்ன மேக்ஸ்னா சப்ரஹேண்ட் பற்றி பார்க்க போகிறோம். இப்போது 3, 2 எழுதிக்கிட்டு இங்கே ஏதாவது நம்பர் எழுதிக்கோங்க. நான் 1 லெவல் எழுதிக்கிறேன். இது ரெண்டும் நீங்கள் சப்ராக்ட் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் இங்கே 1 வரும், இங்கே 2 வரும். ஓகேவா? புரியுதா? இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது ரெண்டும் சேர போத்தீங்க. இதெல்லாம் நம்ம அடிஷ்னல் போட போகிறோம். இப்போது இது ரெண்டும் சேர்ந்த இருங்க 2, 3 இங்கே பாருங்கள். இந்த நம்பர் இது இங்கே இது பாருங்கண்ணா. இருங்க இங்கே பாருங்கள் எவ்வளோ எங்கே இருக்கு வந்திருக்கு பாருங்கள். இங்கேவே வந்திருக்கு பாருங்கள். மறுபடியும் சுற்றி வந்திருக்கு பாருங்கள். இது ரெண்டும் கூட்டு ஏதோ ஒரு நம்பத்தில் கூட நான் சும்மா பண்ணுறேன். இப்போ நீங்கள் 3 டிஜிட்டில் சொல்லி கொடுக்க போகிறேன். ஓகேவா? 100 போடுறேன். ஓகே, நம்ம எழுதிட்டோம். ஓகே, இங்கே வந்து நீங்கள் 1 எழுதிக்கணும். ஏன்னா 100க்கு 1 இது சப்ரேஷன் இல்லை, சப்ரேஷன் போட்டுக்கிறேன். 1 4 2 இங்கே வரும். ஓகேவா? இது ரெண்டும் சேர்த்து நம்ம பார்க்கலாமா? ஐயோ இப்போ இதெல்லாம் சேர்த்து இங்கே எழுதுறேன். இது வந்து சப்ரேஷன் இல்லை, ஆட். இங்கே வந்து 1 வரும், இங்கேவும் 4 தான் வரும். இங்கே இது ரெண்டும் சேர்த்தா 3 வரும். இது பாருங்கள். இங்கே வந்திருக்கு. இப்போது நம்ம 4 டிஜிட் நம்பரில் போட்டு பார்க்குறேன். 4 டிஜிட்டு கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதுக்காக நாங்கள் எல்லா 4 டிஜிட்டுக்கு 4 தான் போடணுன்னு இது இல்லை. நான் 4 ஃபுல்லாக போட்டுக்கிறேன். 4 டிஜிட். ஓகே, சூப்பர். இப்போ நம்ம இங்கே கீழே கூட 4 டிஜிட் நம்பர், இது கம்மி நம்பர் போட்டால் நம்மளால் அது பண்ண முடியாது. எல்லாமே இது நம்பரில் தான் செப்பரேஷன் இருக்கணும். இப்போ நான் இது போடுறேன். நீங்கள் குழந்தைகளுக்கு இது கற்றுக் கொடுக்கலாம். அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே, 4 சப்ரேஷன் இது 3 வரும். இது வந்து நீங்கள் சேர்க்க போகிறீங்க. இப்போது அதே மாதிரி தான், நான் சொல்ல தேவையில்லை. ஓகே, இங்கே வந்து நீங்கள் என்ன வரும்னா 4, இங்கே மறுபடியும் 4 வரும், இங்கேயும் 4 வரும், இங்கிட்டும் 4 வரும். 3 என்ன வரும்? 4. நம்ம இழந்துட 4 எல்லாமே இங்கே வந்துருக்கு. இப்போ நம்ம 5 டிஜிட் நம்பரில் போட்டு ஓகே. இப்போ நம்ம 5 டிஜிட்னா 5 போட்டுக்கலாம். 5 லாஸ்ட்டில் மட்டும் 1 போட்டுட்டு மறுபடியும் 5 ஆரம்பிக்கிறேன். இப்போது மொத்தம் 1 போட்டுக்கிறேன். எப்படி ஜோக்கு இது இல்லை, இது இங்கே 0 போட்டுறேன். டன். இது சப்ரேஷன். இது நீங்கள் கொட்டி பார்த்தா சப்ரேஷன் பண்ணி பார்த்தா இங்கே 4, இங்கே 1, இங்கே 4 தான். பயந்துட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு எல்லாமே 4 போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து என்ன வரும்னா கண்டுபிடிங்க பார்க்குறேன். தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகே, இப்போது இதெல்லாம் கூட்டம்னா என்ன வரும்னு பார்த்தேன். இப்போ வந்து பாருங்க ஒரு ஆன்சர். இப்போ என்ன புரியலன்னா இது வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இது விட்டுட்டு இது ரெண்டும் சேர்த்த போகிறோம். இப்போது இங்கே 5 எழுதிக்கிட்டு மொத்தம் 5 தான் எழுதுறோம். ஏன்னா அதில் பாருங்கள் இதே இது பாருங்கள், இங்கே 1 போட்டிருந்தேன், இதுவும் 1 வந்திருக்கேன் பாருங்கள். இப்போது 6 டிஜிட் நம்பரில் போட்டுப்போம். இப்போது 6க்கு என்ன எழுதலாம்? 6க்கு 6 போட்டுக்கிறேன். எனக்கு கூட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால 2 3 4 இப்போ 6க்கு வந்துடுச்சா. இப்போ நம்ம அதே 1 போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த டிஜிட் வந்தாலும் வரும். மேஜிக் காட்டுறேன்னு சொல்லி போயிடாதீங்க. அது கரெக்டாக வரணும். அப்போ தான் ஒரு நல்ல நம்பர் நீங்களே பண்ணணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 5 5 5 எல்லாத்தையும் 5 தான் போடணும். அதனால் நம்ம அது எழுதுறது ஒரு கஷ்டமாக அவங்க வாரத்தில் எழுதுறதா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன். அதனால் இப்போ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே எழுதுகிறேன் பாருங்கள். 6 0 வந்துருச்சு. 6 இப்போ இங்கே எல்லாமே இங்கே அப்புறம் 7 டிஜிட்டில் போட்டு பாருங்கள். எந்த டிஜிட்டில் போட்டாலும் இதாக வரும். இவ்வளோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களும் படிப்பாங்க. பாய்.